வணக்கம், நான் டாக்டர்.Mythili. இன்றைக்கி நிகழ்ச்சியில் சளி, இரும்பல், காய்ச்சல் இது எதுவுமே ஏற்படாமல் தடுக்கிறதோட மட்டும் இல்லை, நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையும் அதிகமாக்கக்கூடிய முக்கியமான ஒரு மூலிகை தூதுவளை இலைகளை பற்றி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பருவகால மாற்றம் ஏற்படுது இல்லையா, மழைக்காலம் தொடங்கிடுச்சு. நோய் எதிர்ப்பு தன்மை கம்மியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் அடிக்கடி சளி, இரும்பல், காய்ச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரொம்பவே அதிகம். ரொம்ப குறிப்பாக நுரையீரல் சம்மந்தப்பட்ட, சுவாசம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஆஸ்துமா, ப்ராங்கைட்டிஸ் மாதிரியான பாதிப்பு ஏற்கனவே இருக்குது அப்படின்றவங்களுக்கு இந்த மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா மூச்சு விடுறதுல சிரமம் அதிகமாக ஏற்படும் இல்லையா. இப்படிப்பட்டவங்களாம் தூதுவளை இலைகளை வைத்து தூதுவளை இலை ரசம் மாதிரி உங்கள் மதிய உணவில் அடிக்கடி சேர்க்கலாம். இல்லை இந்த இலைகளை துவையல் மாதிரி சமைத்தோம் மதிய உணவில் சூடான சாதத்தில் கொஞ்சமாக நெய் சேர்த்து இந்த துவையலை சேர்த்து நல்லா பிசைந்து சாப்பிடலாம். அப்படி இல்லைனா தூதுவளை இலைகளை நல்லா அரைத்து திக்காக அரைத்து என்ன பண்ணுங்கள், தோசை மாவு நீங்கள் தோசை ஊற்றி சாப்பிடும்போது அந்த தோசை மாவோட சேர்த்து கலக்கி தூதுவளை இலை தோசையாக போட்டு சாப்பிடலாம். இல்லை தூதுவளை இலைகள்லேயே சட்னி மாதிரியும் சமைத்து சாப்பிடலாம். இப்படி ஏதோ ஒரு வகையில் தூதுவளை இலையை மழை காலத்தில் குறிப்பாக நம்ம அன்றாட உணவில் தொடர்ந்து அடிக்கடி சேர்த்துட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா நுரையீரல் உறுப்பே நல்லா வலுவடைய செய்யும். நுரையீரல் உறுப்பில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாத்தையும் வெளியேற்றம் செய்து நுரையீரல் உறுப்பு ரொம்ப ஆரோக்கியமாக செயல்படுறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். தூதுவளை இலை அப்படின்றது நெஞ்சு சளி சேரறதையும் தடுக்கும். ஒருவேளை நெஞ்சு சளி இருக்குது அப்படின்றவங்களுக்கு அங்கே உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஃப்ளெம் எல்லாத்தையும் வெளியேற்றம் செய்யும். கூடவே இந்த சுவாசம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஆஸ்துமா பாதிப்பு இருக்குது அப்படின்னா தூதுவளை இலைகளை இந்த மழை காலத்தில் கட்டாயம் உங்கள் அன்றாட உணவில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா மூச்சு விடுறதில் இருக்கக்கூடிய சிரமத்தை இது சீக்கிரமே கம்மி பண்ணக்கூடிய தன்மை கொண்ட முக்கியமான ஒரு மூலிகை. நுரையீரல் உறுப்பு மட்டும் கிடையாது, கல்லீரல் உறுப்பும் ஆரோக்கியமாக செயல்படும். தூதுவளை ரசம் மாதிரிலாம் உங்கள் மதிய உணவில் அடிக்கடி சேர்த்துட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா கல்லீரல் உறுப்பில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றம் செய்து கல்லீரல் வீக்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் இது கம்மி பண்ணிடும். கூடவே புற்றுநோய் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணும் தூதுவளை இலை அப்படின்றது. எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம உடம்புல ஃப்ரீ ரேடிக்கல்ஸை எதிர்த்து போராடும். இதனால் புற்றுநோய் செல்லோட வளர்ச்சியவே ஏற்படாமல் தடுக்கக்கூடிய தன்மை தூதுவளை இலைகளில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா த்ரோட் கேன்சர் ஏற்படக்கூடிய வாய்ப்பை இது கம்மி பண்ணும். இன்னொன்று, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பையில் புற்றுநோய் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் இது ரொம்பவே கம்மி பண்ணிடும். இதனால் பெண்கள் கண்டிப்பாக தூதுவளை இலையை உங்கள் அன்றாட உணவில் அடிக்கடி சேர்க்கிறத ஒரு பழக்கமாக கொண்டு வரலாம். இப்போ நெஞ்சு சளி அதிகமாக இருக்குது, நெஞ்சு சளியை வெளியேற்றம் செய்யணும். அப்படி இல்லைனா இப்போ மழை காலத்தில் அடிக்கடி சளி, இருமல் இல்லை காய்ச்சல் வந்துடுது அப்படின்றவங்களாம் இந்த தூதுவளை இலைகளை எப்படி பயன்படுத்தலான்னு கேட்டிங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு, உங்கள் கைக்கு ஒரு கைப்பிடி அளவு தூதுவளை இலை எடுத்துக்கோங்க. முதல்ல நல்லா க்ளீனாக அந்த இலைகளை கழுவிடுங்க. மண் எதுவும் இல்லாமல் சுத்தம் செய்ததுக்கப்புறம் ஒரு 2 கிளாஸ் அளவு தண்ணியில் போட்டு இதை கொதிக்க வைக்கணும். கொதிக்கும் போதே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, மண் எதுவும் இல்லாமல் நல்லா க்ளீனாக கழுவிட்டு, இஞ்சி எப்போவுமே தோல் சீவிட்டு தான் யூஸ் பண்ணணும். இஞ்சியோட தோலை நீக்கிட்டு கல் இல்லைனா உரலில் போட்டு அதை இடித்து அதில் சேர்த்துக்கோங்க. அந்த தண்ணி கொதிக்குது இல்லையா, அதில் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சீரகம், இதையெல்லாம் நல்லா கொதித்து இந்த 2 கிளாஸ் தண்ணி அப்படின்றது ஒரு 60 ml வந்ததும் இதை எடுத்து வடிகட்டி அப்படியே வெதுன்னு சூட்டில் நீங்கள் குடிச்சிடலாம். உணவுக்கு முன்னாடி இப்படி தொடர்ந்து ஒரு 5 நாட்கள் காலை உணவுக்கு முன்னாடி குடிச்சிட்டே வந்தீங்கன்னா நெஞ்சு சளி எல்லாமே வெளியேற்றம் அடையும். உங்களுக்கு நெஞ்சு சளி வெளியேற்றம் அடைகிறதோட மட்டும் கிடையாது, நுரையீரல் உறுப்பை பார்த்தீங்கன்னா நல்லா தூய்மைப்படுத்தும். நுரையீரல் உறுப்பே தூய்மை அடைந்து ரொம்ப ஆரோக்கியமாக செயல்படுறதுக்கும் தூதுவளை இலைகள் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அப்படி இல்லை, உங்களுக்கு நெஞ்சு சளி இல்லை, வெறும் ஒரு இருமல் இருக்குது, தொண்டை கரகரப்பு இருக்குது அப்படின்னா தூதுவளை இலைகள் ஒரு 4 இலை எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு 9 இல்லைனா 10 துளசி இலைகள் எடுத்து நல்லா எல்லா இலைகளையும் நல்லா கழுவுனதுக்கப்புறம் ஒரு 2 கிளாஸ் அளவு தண்ணியில் போடுங்க. கொதிக்கும் போதே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சீரகம், ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. 2 கிளாஸ் அளவு தண்ணி அப்படின்றது கொதித்து குறைந்து 1 கிளாஸ் அளவு வந்ததும் இதை வடிகட்டி வெதுவெதுப்பான சூட்டில் நீங்கள் குடிக்கும் போதே பார்த்தீங்கன்னா தொண்டை கரகரப்பு, தொண்டையில் குத்துது, இல்லை உங்களுக்கு ஒரு வேளை சளி இருக்குது, இருமல் இருக்குது அப்படின்னாலும், வறட்டு இருமல் இருக்குது அப்படின்னாலும் இது எல்லாத்தையுமே சீக்கிரமே சரி பண்ணக்கூடிய தன்மையும் தூதுவளை இலைகளில் துளசி இலையோட சேர்க்கும்போது உங்களுக்கு அதோட எஃபெக்ட் இன்னுமே கொஞ்சம் அதிகமாக தெரியும். வறட்டு இருமலை சீக்கிரமே சரி பண்ணிடும். அதோட மட்டும் இல்லை, இந்த தூதுவளை இலையில் கால்சியம் ஊட்டச்சத்து அதிகமாக இருக்கிறதால எலும்புகளை நல்லா வலுவடைய செய்யும். வளர்கிற குழந்தைகளுக்கெல்லாம் தூதுவளை இலை துவையல் மாதிரி சமைத்து சாப்பிட கொடுங்க. அப்படி இல்லைன்னா தூதுவளை இலையை நசுக்கி அவங்க ரசம் சாப்பிட்றாங்கன்னா ரசம் சாதம்,
அந்த ரசத்தில் இதை சேர்த்து கொஞ்சம் கொதிக்க வைத்து அந்த ரசத்தை நீங்கள் சாப்பிட கொடுக்கலாம். தூதுவளை இலை ரசம் மாதிரி குழந்தைகளுக்கு. எலும்புகளை நல்லா வளர்ச்சிக்கு ரொம்பவே நல்லது. வளர்கிற குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா எலும்பு வளர்ச்சிக்கு நல்லது. போன் மினரல் டென்சிட்டி, எலும்போட அடர்த்தியை இது அதிகமாக்கும்னு சொல்லியிருக்காங்க. கூடவே இந்த தூதுவளை இலையை தொடர்ந்து சாப்பிடக்கூடிய குழந்தைகளுக்கு இரத்த சோகை பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். உடம்புல பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தூதுவளை அடிக்கடி சாப்பிட்டுட்டே வரும்போது ரத்த ஓட்டத்தை சீராக வைக்கும். அதாவது பிளட் சர்க்குலேஷனை எப்போவுமே சீராக வைக்கக்கூடிய தன்மை இதில் அதிகமாக இருக்குது. மூளைக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டத்தையும் சீராக வைக்கும். ஞாபக சக்தி அதிகமாக்கும். ஞாபக மறதி ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணும். மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா தூதுவளை இலையில் துவையல் மாதிரியோ இல்லை சட்னி மாதிரியோ சமைத்து அடிக்கடி உங்கள் அன்றாட உணவில் சேர்த்துட்டே வந்தீங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனையிலேருந்து சீக்கிரமே வெளிவர முடியும். இப்போ பைல்ஸ் இருக்குது, மூலவியாதி இருக்குது அப்படின்றவங்களுக்கு அடிக்கடி மலச்சிக்கல் ஏற்படும் இல்லையா? தூதுவளையை உங்கள் அன்றாட உணவில் சேர்க்கும்போது சீக்கிரமே மலச்சிக்கல் பிரச்சனையிலேருந்து வெளிவர முடியும். கூடவே இந்த தூதுவளை இலையை தொடர்ந்து அடிக்கடி சாப்பிட்டுட்டே வரக்கூடிய ஆண்களுக்கு பார்த்திங்கன்னா ஆண்மை தன்மையை அதிகமாக்கக்கூடிய தன்மையும் தூதுவளை இலைகளில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இதனால் தூதுவளை இலை நுரையீரல் உறுப்பு, கல்லீரல் உறுப்பை பலப்படுத்தணும் அப்படின்னா, நீரிழிவு நோய் பாதிப்பு, நான் சொல்ல மறந்துட்டேன், நீரிழிவு நோய் பாதிப்பு வராமல் தடுக்கணும் அப்படின்னா கட்டாயம் இந்த தூதுவளை இலையை உங்கள் அன்றாட உணவில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நீரிழிவு நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு பார்த்திங்கன்னா தூதுவளை இலை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடும். ரொம்ப குறிப்பாக டைப் 2 டயபெட்டிஸ் அப்படின்ற நீரிழிவு நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் இது கம்மி பண்ணிடும். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஆண்களுக்கு ஆண்மை தன்மை அதிகமாக்கும். நம்ம எல்லாருக்குமே புற்றுநோய் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் இது கம்மி பண்ணுறதால கண்டிப்பாக தூதுவளை இலை ரசம் இல்லை சட்னியோ துவையல் இல்லை தூதுவளை இலைகள்லேயே பார்த்திங்கன்னா கூட்டு மாதிரி கூட சமைத்து சாப்பிடுவாங்க. இப்படி தூதுவளை இலை நம்ம அன்றாட உணவில் கட்டாயம் அடிக்கடி சேர்க்கணும். ரொம்ப குறிப்பாக இந்த மழை காலத்தில் நம்ம நுரையீரல் உறுப்பை பலப்படுத்துறதுக்கு கட்டாயம் நம்ம சாப்பிட வேண்டிய முக்கியமான ஆரோக்கியமான உணவு. தேங்க்யூ.